நீங்கள் எத்தனையோ ஆராய்ச்சியில் வெற்றி பெற்றிருக்கீங்க. நீங்க எந்த ஆராய்ச்சியில் வெற்றி பெறும்பொழுது உங்கள் மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது? என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து ராக்கெட் பண்ணேன். சேட்டலைட்டை வந்து ஸ்பேஸ்ல போட்டுச்சு. அது ஒரு சந்தோஷமான செய்தி. அப்புறம் அக்னி பிருத்திவி அப்படின்னு ஒரு மிசைல் பண்ணேன். அதுவும் ஒரு சந்தோஷம். அப்புறம் அணு ஆயுதங்கள், அதுவும் ஒரு சந்தோஷம். எல்லாம் ஒரு சந்தோஷம். ஆனா ஒரு பெரிய சந்தோஷம் இதை காட்டிலும் உண்டா. அப்போ ப்ரொஃபசர் பிரசாத்னு ஒருத்தர், அவர் ஹாஸ்பிட்டல்ல, ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல், அது 3 கிலோகிராம் காலிப்பர்னு போட்டு போலியோ பேஷண்ட் அதை போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு வாரத்துல லைட் மெட்டீரியல் போட்டு 3 கிலோகிராமத்துல இருந்து 300 கிராமா அந்த குழந்தைகளை ஃபிட்ட பண்ணேன். அந்த குழந்தைகள் அதை போட்ட உடனே ஆடி ஓடி விளையாடி, இது வந்து நான் 3 சொன்னேன் பாருங்க, அது சந்தோஷம். இது வந்து ஆனந்தம்.